பஜாஜ் பல்சர் NS 400Z. இந்த பல்சர் கேட்டகரியிலேயே அதிக சிசி கொண்ட பவர்ஃபுல்லான ஒரு மோட்டார் சைக்கிள் இதுதான். இந்த மோட்டார் சைக்கிளோட அப்கிரேட்ஸ் இப்போ புதுசாக விட்டுருக்காங்க. அதோடைய வாக் அரவுண்ட் அண்ட் ரைட் ரிவ்யூ கூடிய சீக்கிரமாக உங்களோட யூடியூப் சேனலில் வரும். இப்போது இதோடைய எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதோட அண்டர்பெல்லி எக்ஸாஸ்ட்டுங்கிறதுனால கீழே குனிஞ்சு காமிக்க வேண்டியதாக போச்சு. புது NS 400Z எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.